Hi friends, hello friends, welcome back to Vasan.org YouTube channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வரதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாமல் விட்டுருப்பீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டக்குன்னு வரும். அதான் சொல்ல வந்தேன். ஓகே, அப்படி யாரும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் கலர் வீடியோ. இது வாட்டர் கலர் பெயிண்டிங், ஒரு லேண்ட்ஸ்கேப் எப்படி பெயிண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அப்படி இந்த சீனரியில் என்ன தாண்டா பெயிண்ட் பண்ணி வச்சுருக்க, அந்த சீனரி பார்த்திங்கன்னா பிஃபோர் ரெயின். என்ன பிஃபோர் ரெயின்னா, மழை பெய்யறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் ஒரு வீடு, அதுக்கு பின்னாடி அந்த க்ளவுட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அந்த செடிகளில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பெயிண்டிங்கில் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். லேயர் பை லேயர் அப்ளை பண்ணியிருக்கேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து வாய்ஸ் வந்திருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆக்ஷன்லேயே கன்வெர்ட் பண்ணிடலாம். பிஃபோர் ரெயின் வாட்டர் கலருக்கு எப்படி நம்ம கலர் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்பர் வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.